Hi friends, welcome to Olympics Technical and Technologies. In this session, we will talk about the content of the first letter. We will modify and design it. That is the property of the property. So, first, we will open a new document. So, open it, then the HTML tag. That is slash use and close. HTML is the head tag. So, head tag. Head the slash use panni close panikalam. Head section head the slash use panni close paniyaachu. Then head kulla nammaloada title irukum. So title kuduthaachu. So title ni slash use panni close paniklaan. So head ku appuram nammaloada body section open paniklaan. So body open paniyaachu. Then body section ni close paniklaan slash use panni. Ippa nammaloada file save panikalam, okay. So css abindra folder ku la file name save panikalam. Enna save pannalam appadina, so first letter, okay. So first underscore letter appdinu thandren, so letter dot html appdinu kuduthuren. So kuduthittu page save panikalam. So body section la first vandu or div podren. Or h1 tag potikalam, okay. Nama content vandha namakku ipa onnu venum. So h1 tag la nammaloada channel name ana lm text abdingiradhu thandutam. So thandachi first page nama run panikalam. Adukku munadi namakku page oda title thandiralam. So page ku enna title tharalam appadina first letter appdinu thandiren. So letter style in CSS, so related to that, so launch in Firefox, so web page load aayirukku, nama page open aayirukku. So nama title inge irukku, indha irukka name content irukku. So normally nama idu seiyalam. Where enna nama content align pannalam appadina nama text properties paathirukku, adha vachi na size maathradhu, style kudukkuradhu, color maathradhu, idha normally seiyum. So idhiley indha first letter, okay, in the first letter ku mattum eppadi maathala appadina paakalam. So this is external method. So external method link. So link relation equal to style sheet. So style sheet. So then type equal to C text format CSS file. Then வந்து அந்த ஃபைலோட நேம் லிங்க் பண்றதுக்கு ஹைப்பர்லிங்க் ரெஃபரன்ஸ் ஈக்குவல் டு டபுள் கோட்ஸ் குள்ள அந்த ஃபைலோட நேம் தரணும். சோ இப்ப நியூவா ஒன் ஓபன் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பாடிக்கு பாடி செக்ஷனுக்கு ஒரு நான் ஸ்டைல் எழுதுறேன். சோ பாடி செக்ஷனுக்கு பேக்ரவுண்ட் செட் பண்றேன். சோ பேக்ரவுண்ட் வந்து என்ன தரலாம் அப்படினு பார்த்தோம்னா பிங்க் அப்படினு தந்துறேன். சோ பிங்க் அப்படினு கொடுத்தாச்சு. சோ கொடுத்து இப்ப பேஜஸ் சேவ் பண்றேன். So இதுக்கு என்ன சேவ் பண்ணலாம் அப்படினா first, okay, so first style அப்படினு கொடுத்தறேன். So style.css style sheet.css அப்படிங்கற நேம்ல சேவ் பண்ணோம். So இந்த ஃபைலோட நேம காப்பி பண்ணிட்டு just ஒரு enter, okay. So இப்போ இந்த ஃபைல் சேவ் ஆயிருச்சு. மெயின் பேஜ்க்கு போய் அந்த ஃபைலை நாம இந்த இடத்துல லிங்க் பண்ணிக்கலாம். So first style அப்படிங்கற ஸ்டைல் பேஜ் அது என்ன எக்ஸ்டென்ஷன் CSS அப்படிங்கற எக்ஸ்டென்ஷன். So சேவ் பண்ணிட்டு வெப் பேஜை போய் ரெஃப்ரெஷ் பண்ணலாம். So நமக்கு ஸ்டைல் பேஜ் லிங்க் ஆயிருச்சு, ஸ்டைலும் அப்ளை ஆயிருச்சு. இப்போ இந்த h1 கண்டென்ட்டை நம்ம டிசைன் பண்ணலாம். So ஸ்டைல் பேஜுக்கு வந்துடலாம். So ஸ்டைல் பேஜுக்கு h1 டேக்ல தானே தந்திருக்கேன். So h1 டேக்கு அதோட ஃபாண்ட், so ஃபாண்ட் ஃபேமிலி சூஸ் பண்ணுறேன். So அதுக்கு வேர்ட் டாக்குமெண்ட்டில் போய் நாம் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். So என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, so ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக எடுத்துக்கலாம். So goodish thought அப்படிங்கிறத காப்பி பண்ணிட்டு நம்மளோட நோட் பேடில் பேஸ்ட் பண்ணுறேன். தென் வந்து ஃபாண்ட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஸோ சைஸ் வந்து ஒரு 50 pixels தந்துடுறேன். தென் வந்து மார்ஜின் வேணாம். ஸோ டெக்ஸ்ட் அலைன், ஸோ டெக்ஸ்ட் அலைன் சென்டர் அப்படின்னு தரேன். ஸோ டெக்ஸ்ட் அலைன் சென்டர்னு கொடுத்தாச்சு. வேறு என்ன தரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கலர் செட் பண்ணலாம். ஸோ கலர் டெக்ஸ்ட்டுக்கு என்ன கலர் தரலாம் அப்படின்னா ஒரு டீப், ஸோ டீப் பிங்க் அப்படின்ற கலர் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ போய் வெப் பேஜை நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணலாம். ஸோ நமக்கு ஏற்ற கலர் அண்ட் சைஸில் வந்தாச்சு, ஓகேங்களா. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா,
ஸோ இப்போ நம்ம என்ன ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்தோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கண்டென்ட் வந்துடுச்சு. இப்போ நம்மளோட மெயின் திங் என்ன அப்படின்னா, நம்ம கண்டென்ட்டில் இருக்க அந்த ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காமிக்கிறது. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் லெட்டருக்கு மட்டும் எப்படி டிசைன் பண்ண அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஸோ அதுக்கு நம்ம நோட் பேடுக்கு வந்துடலாம். நோட் பேடில் அந்த ஸ்டைல் பேஜுக்கு வந்துட்டு H1 ஓகேங்களா. ஸோ டபுள் டைம் கோலன் கொடுத்துட்டு இப்போ நம்ம ஓவர் ரைட் பண்ண போது அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஐஃபன் லெட்டர் அப்படின்னு கொடுத்துட்றோம். ஸோ கொடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் அண்ட் க்ளோஸ் மேக்கெட்டுக்குள்ளே, அதாவது இந்த H1 டேக்கில் இருக்க எல் அப்படின்ற கண்டென்ட்டுக்கு மட்டும் நான் ஓவர் ரைட் பண்ணி ஸ்டைல் எழுத போகிறேன். ஸோ அதுக்கான சின்டெக்ஸ் இது தான், H1 டபுள் டைம் கோலன் யூஸ் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ எனக்கு அது என்னவா மாறணும் அப்படின்னா, ஸோ அதோட ஃபாண்ட் ஃபேமிலி மாற்றிக்கிறேன். ஸோ ஃபாண்ட் ஃபேமிலி, ஸோ வேர்ட் டாக்குமெண்ட்டுக்கு போயிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அதுக்கு வந்து நான் ஜோக்கர் மேன் அப்படின்ற ஸ்டைல் தரேன். ஸோ அப்படி கொடுத்தாச்சு. தென் வந்து அதோடய ஃபாண்ட்டு சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஸோ ஃபாண்ட் சைஸ் வந்து ஒரு 50 நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ 50 ஒரு 70 pixels தரேன். ஸோ 70 pixels தந்தாச்சு. தென் வந்து என்ன கலர் கொடுக்கலாம் அப்படின்னா, அக்வா அப்படின்ற கலர் நான் தந்துக்கிறேன். ஸோ அக்வா அப்படின்ற கலரும் கொடுத்தாச்சு. தென் வந்து இன்னும் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, டெக்ஸ்ட் ஷேடோ தரலாம். ஸோ டெக்ஸ்ட் ஐஃபன் ஷேடோ அப்படின்ற ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி, ஸோ ஒரு 5 pixels ரைட் சைடும், ஸோ 5 pixels பாட்டம்லையும், ஸோ 3 pixels எனக்கு பிளர் எஃபெக்ட்டும், தென் வந்து லைம் கலரில் எனக்கு ஷேடோவும் வரணும். ஸோ லைம் அப்படின்ற கலர் கொடுத்தாச்சு. ஸோ கொடுத்துட்டு வெப் பேஜுக்கு போய் இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணோம். ஸோ நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எஃபெக்ட்ஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம கண்டென்ட்டோட H1, நம்ம கண்டென்ட் வந்து H1 டேங்கில் தான் இருக்குது. ஸோ அதில் இருக்க ஃபர்ஸ்ட் லெட்டருக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, டிஃப்ரெண்ட்டாக தெரிகிற மாதிரி வச்சுருக்கோம். ஸோ ஷேடோ அப்ளை ஆயிருக்கு, ஃபாண்ட் ஸ்டைல் அப்ளை ஆயிருக்கு, தென் வந்து சைஸ் கொடுத்துருக்கோம், அதோட கலரை சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னுமே சைஸ் இன்க்ரீஸ் பண்ணால் நம்ம கண்டென்ட் பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ஃபாண்ட் சைஸ் வந்து ஒரு 100 கொடுத்துக்கலாம். ஸோ 100 கொடுத்துட்டோம் அப்படின்னா இருக்கிறதுலேருந்து நம்ம கண்டென்ட் மட்டும் தனியாக தெரியுது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி எதுக்காக அப்படின்னா, அதாவது H1 இருக்க ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் நம்ம ஓவர் ரைட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு டபுள் கோலன் யூஸ் பண்ணிவிட்டு உள்ள வேணுங்கிற ஸ்டைல்ஸை நம்ம நார்மலாக எப்பயும் போல் அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி நோட் பண்ணிக்கோங்க, இதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.